Today we are going to discuss about geometric mean under that continuous series type of problem. Geometric mean already in our previous video session la pathina vandu how to calculate geometric mean under individual and discrete series discuss panirpa. Iniki namba discuss panna poradhu pathina vandu geometric mean vandu continuous series type of problem la eppadi calculate pannalam abindrada discuss pannalam. सो इप्पा पार्थिंगना इदु था नम्लोड क्वेश्चन अदुक्कु मुन्नाडी फार्मुला एन्ना अप्पडिन पार्क्कुम्बोधु ज्योमेट्रिक मीन इज ईक्वल टू एंटी लॉग इनटू समेशन एफ इनटू लॉग एम डिवाइडेड बाय कैपिटल लेटर एन. सो फर्स्ट नाम एन्ना पण्णणुम्ना कंटिन्यूअस सीरीस अंत प्रॉब्लम आइडेंटिफाई पण्णिक्कणुम इंडिविजुअल डिस्क्रीटा कंटिन्यूअस सीरीस आइडेंटिफाई पण्णिक्कणुम वेनवर क्लास इंटरवल कोडुक्कुम्बोधु नाम एन्ना पण्णणुम्ना अदु कंटिन्यूअस सीरीस कंडुपिडिच्चिरणुम. अडुत्तु नेक्स्ट नाम यूजुअल एन्ना पण्णुवोम्ना अरिथमेटिक मीन अंड ज्योमेट्रिक मीन इदेल्लाम पार्त्तींगन्ना वंदु मिड पॉइंट नाम वो कैलकुलेट पड़ोस नाम वो पड़े मादी अंड अंद मिड पॉइंट नाम इन डिनोट पड़ोना स्माल लेटर एम डिनोट पड़े लॉग एम अंद मिड पॉइंट नाम लॉग कंडपिपोम अम्मुकता लॉग एम नम्बर अंड देन वो फ्रीक्वेंसी को नम क्वेश्चन. सो कंटिन्यूअस सीरीज़ना क्लास इंटरवल वित् फ्रीक्वेंसियोड़ा सम क्वेश्चन वह मार्क नंबर ऑफ स्टूडेंट्स एज नंबर ऑफ पर्सन्स इनकम नंबर ऑफ एम्प्लॉयीज इंदमाद्रियों क्वेश्चन इरुक्क चांसेस इरुक्कु एप्पयुमे वंदु क्लास इंटरवल फ्रीक्वेंसी कुडुपांगन्नु एदिर्पार्क्क मुडियादु. सो अंद मारि कुडुत्तालो अदु कंटिन्यूअस सीरीज अम्मन्रत आइडेंटिफाई पण्णिक्कणुम. सो नम्म एन्ना पण्णुवोम फर्स्ट वंदु मिड पॉइंट कैलकुलेट पण्णिप्पोम मिड पॉइंट कंडुपिडिच्चोने लॉग एम कंडुपिडिप्पोम लॉग एम कंडुपिडिच्चोने एफ इंटू लॉग एम पण्णुवोम अंड देन अदोड टोटल दान नम्म एन्ना पण्रोम समेशन एफ लॉग एम्न्रत पोडुरोम divided by capital letter n. discrete series um continuous series um porta varaikum capital letter n eda denote panuduna summation f adhaadu frequency oda total a denote panudhu. so adukapra namba idha calculation mudicha piragu da namba vandu anti log ku porom. so ipa pathina idha nammaloada question calculate geometric mean gm kuduthirpaanga for the following data class interval 0 to 10 10 to 20 20 to 30 30 to 40 and 40 to 50. so frequency pathina 8 12 18 8 8, 6. इतनी नम्बर वो ज्योमेट्रिक मीन कैलकुलेट पड़ेद पाकल. सो फर्स्ट क्वेश्चन हॉरिजॉन्टल वाइसा कुछ नम्बर वो वर्टिकल वाइसा टेबल फॉर्म पड़ी टेबल के कीड़े नम्बर वो फार्मुला अंड फार्मुलाइटम्सा फाइनल आंसर कैलकुलेट पनी एड़ुदुवोम. सो इप्पो फर्स्ट नम्म पाक्कलाम क्लास इंटरवल अवंग कुडुत्तत वंदु वर्टिकल वाइसा इंद मादिरी 0 टू 10 10 टू 20 20 टू 30 30 टू 40 40 टू 15 पोट्टुक्करोम अंड देन फ्रीक्वेंसी कॉलम वंदु फिल पण्णिक्करोम 8 12 18 8 6 इंगे पोट्टुक्करोम. அடுத்தது மிட் பாயிண்ட நம்ம கால்குலேட் பண்ணோம். மிட் பாயிண்ட் இஸ் ரெஃபர்ட் டு as m ஸ்மால் லெட்டர் m. சம் சில இடத்துல வந்து x னு கொடுத்திருப்பாங்க ஸ்மால் லெட்டர் x னு நம்ம இங்க m னு மென்ஷன் பண்றோம். சோ இந்த மிட் பாயிண்ட ஜெனரலி பார்த்த உடனே நமக்கு தெரியும் 0 டு 10 ஆ இதுக்கு வந்து 5 தான் மிட் பாயிண்ட் 10 டு 20 ஆ இதுக்கு 15 தான் மிட் பாயிண்ட் அப்படின்றத பார்த்து கூட நம்ம வந்து மிட் பாயிண்ட எழுதிக்கலாம் or else we can calculate. எப்படி மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணனும் பாத்தீங்கன்னா லோயர் லிமிட் இது வந்து லோயர் லிமிட் அண்ட் தென் இது வந்து பாத்தீங்கன்னா அப்பர் लिमिट ने சொல்லுவோம் லோயர் லிமிட் பிளஸ் அப்பர் லிமிட் டிவைடட் பை 2 பண்ணினா மிட் பாயிண்ட் நமக்கு கிடைக்கும் 0 பிளஸ் 10 டிவைடட் பை 2 பண்ணினா 5 அண்ட் தென் अगेन 10 பிளஸ் 2 சாரி 10 பிளஸ் 20 டிவைடட் பை 2 30 பை 2 15. சோ பார்த்த உடனே you can write a mid point or else lower limit plus upper limit divided by 2 பண்ணினா you will be getting the mid point. सो इतना मिड पॉइंट अंड नेक्स्ट पाती लॉग एम नम्बर कैलकुलेट पड़ो लॉग एम वो लॉग टेबल रेफर पड़ी दम कैलकुलेट पड़े मारे. सो बिफोर दट एपी वो पॉइंट के मुनाड मट नम्बर फिल पड़ा. सो पॉइंट के मुना एपी फिल पड़ी अब पाती वन डिजिटा 1 minus 1 0 0 पॉइंट स्टार्ट आगे इे टू डिजिटन वेको 2 minus 1 1 1 point la start ago log value 2 digit na again 1 point la 2 minus 1 1 point la start ago ide 3 digit number a irundhadu nichukonga. So 3 minus 1
டூ பாயிண்ட்ல லாக் வேல்யூ ஆரம்பிக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் ஒன் டிஜிட் நம்பர், அதனால ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ, ஜீரோ பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாமே டூ டிஜிட் நம்பர், ஸோ அதனால என்ன பண்ணுறோம், டூ மைனஸ் ஒன் ஒன் பாயிண்ட்ல ஸ்டார்ட் ஆகும். இப்போ அடுத்தது நம்ம வந்து லாக் டேபிளில் எப்படி வந்து இதை ஃபைவ்க்கு பார்க்கறதுன்னு. ஜென்ரலி லாக் டேபிளில் பார்த்தீங்கன்னா டென்லேருந்து நைன்டி நைன் வரைக்கும் வேல்யூஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபைவ்க்கெலாம் வேல்யூஸ் இருக்காது. ஸோ ஃபைவ்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், ஃபிஃப்டியில் தான் நம்ம வந்து வேல்யூ பார்க்கணும். ஸோ இப்போ லாக் டேபிளில் எப்படி பார்க்கலான்றத பாருங்கள். ஸோ இதுதான், ஸோ இதுதான் நம்மளோட லாக் டேபிள். இது மெயின் காலம், திஸ் இஸ் டிஃப்ரென்ஸ் காலம், அண்ட் இது வந்து மெயின் டிஃப்ரென்ஸ் காலம். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டென்லேருந்து நைன்டி நைன் வரைக்கும் கொடுப்பாங்க. நம்மளுக்கு ஃபைவ்ல பார்க்கணும். ஸோ ஃபைவ் கிடையாது, ஃபிஃப்டியில் தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதுதான் நம்மளோட ஃபிஃப்டி. ஸோ ஃபிஃப்டிக்கு வந்து எதில் வேல்யூ பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டியில் ஜீரோவில் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இதுதான் ஜீரோவில் தான் நம்ம பார்த்தாகணும். ஸோ சிக்ஸ் நைன் நைன் ஜீரோன்னு வருது. ஸோ ஃபிஃப்டிக்கு நேராக, ஜீரோவுக்கு நேராக என்ன வேல்யூ வருதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் நைன் ஜீரோ. இந்த வேல்யூவை தான் நம்ம என்ன பண்ணணும், இங்கே எடுத்துகிட்டு போய் சிக்ஸ் நைன் நைன் ஜீரோ, சிக்ஸ் நைன் எயிட் நைன்னு போட்டிருக்கேன், சிக்ஸ் நைன் நைன் ஜீரோன்னு நம்ம போடலாம். ஸோ கேல்குலேட்டர்லேயும் நம்ம கேல்குலேட் பண்ணலாம். நம்மளோட சயின்டிஃபிக் கேல்குலேட்டரில் லாக் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபைவ் ஒன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ கிடச்சிரும். ஆர் எல்ஸ் யூ கேன் கோ டு தி டேபிள் அண்ட் ஃபைண்ட் அவுட். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் நம்பர். ஸோ டூ மைனஸ் ஒன் ஒன் பாயிண்ட்டில் ஸ்டார்ட் ஆகும். அகெயின் வந்து நம்ம என்ன பண்ணணும், லாக் வேல்யூக்கு போகணும். ஸோ லாக் வேல்யூவில் போயிட்டு நம்ம என்ன பண்ணணும், ஃபிஃப்டீனுக்கு பார்க்கணும். ஃபிஃப்டீனில் பார்த்தீங்கன்னா அகெயின் ஃபிஃப்டீனுக்கு மெயின் காலம், டிஃப்ரென்ஸ் காலமில் ஜீரோவில் பார்க்கணும். ஒன் செவன் சிக்ஸ் ஒன்னு வரும். ஸோ இந்த ஒன் செவன் சிக்ஸ் ஒன்னை இங்கே ஒன் செவன் சிக்ஸ் ஜீரோன்னு போட்டிருக்கேன். ஒன் செவன் சிக்ஸ் ஒன் யூ கேன் வெரி வெல் ரைட். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ், டூ டிஜிட் நம்பர் இது. ஸோ டூ மைனஸ் ஒன் ஒன் பாயிண்ட்டில் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அகெயின் நம்ம வந்து லாக் டேபிளில் போய் பார்க்கணும். டுவெண்ட்டி ஃபைவ் இதுதான் நம்மளோட டுவெண்ட்டி ஃபைவ். அண்ட் இதுக்கு நேராக ஜீரோவில் பார்த்தீங்கன்னா என்ன வேல்யூ வருதுன்னா த்ரீ நைன் செவன் நைன் வருது. ஸோ இந்த த்ரீ நைன் செவன் நைனை தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே எடுத்துகிட்டு வந்து த்ரீ நைன் செவன் நைன் போடுறோம். அடுத்தது தேர்ட்டி ஃபைவ் வேல்யூ. ஸோ இது எத்தனை டிஜிட், டூ டிஜிட் நம்பர். டூ மைனஸ் ஒன் ஒன் பாயிண்ட், ஒன் பாயிண்ட்டில் ஸ்டார்ட் ஆகும். தேர்ட்டி ஃபைவ் அகெயின் கோ டு தி டேபிள். தேர்ட்டி ஃபைவ்க்கு நேராக ஜீரோவுக்கு நேராக என்ன வருது, இதான் ஜீரோ காலம் நம்மளுக்கு. தேர்ட்டி ஃபைவ்க்கு நேராக ஜீரோவுக்கு நேராக ஃபைவ் ஃபோர் ஃபோர் ஒன்னு வருது. இந்த வேல்யூவை ஃபைவ் ஃபோர் ஃபோர் ஒன்னு யூ கேன் ட்ரை, ஃபைவ் ஃபோர் ஃபோர்னு போட்டிருக்கேன் இங்கே. அண்ட் தென் ஃபார்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் நம்பர், டூ மைனஸ் ஒன் ஒன் பாயிண்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அகெயின் கோ டு தி டேபிள். ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஜீரோவுக்கு நேராக இதை ஜீரோ காலம், ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நேராக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் த்ரீ டூன்னு வருது, ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நேராக. ஸோ இந்த சிக்ஸ் ஃபைவ் த்ரீ டூவை தான் நம்ம வந்து இங்கே போடுறோம். இப்போ லாக் எம் காலம் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எஃப் இன்டூ லாக் எம் நம்மளுக்கு ஃபார்முலா படி தேவை. ஸோ இந்த எஃப் காலம்ன்றது ஃப்ரீக்வன்சி இன்டூ லாக் எம் பண்ணும். எஃப்ன்றது இந்த காலம், லாக் எம்ன்றது இந்த காலம். ஸோ எயிட் இன்டூ ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நைன் எயிட் நைன் பண்ணிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் நைன் ஒன் டூ வரும். டுவெல்வ் இன்டூ ஒன் பாயிண்ட் ஒன் செவன் சிக்ஸ் ஜீரோ போட்டிங்கன்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஒன் ஒன் டூ வரும். எயிட்டீன் இன்டூ ஒன் பாயிண்ட் த்ரீ நைன் செவன் நைன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் டூ டூ. எயிட் இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் ஃபோர் பண்ணிங்கன்னா டுவெல் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் டூ கிடைக்கும். சிக்ஸ் இன்ட்டு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் த்ரீ டூ பண்ணிங்கன்னா நைன் பாயிண்ட் நைன் ஒன் நைன் டூ கிடைக்கும். ஸோ இப்படி தான் எஃப் இன்ட்டு லாக் எம் எஃப் லாக் எம் கிடைக்கும். ஸோ இதோட டோட்டல் பண்ணிங்கன்னா சமேஷன் எஃப் லாக் எம், சமேஷன்றது டோட்டலை குறிக்குது. இதோட டோட்டல் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஒன் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ் கிடைக்குது. அதுதான் சம்மேஷன் எஃப் லாக் எம். ஸோ எவ்ரி டைம் யூ ஹாவ் டு ரைட் அவுட் தி ஃபார்முலா அண்ட் தென் யூ ஹாவ் டு சப்ஸ்டியூட்டா. ஸோ சம்மேஷன் எஃப் லாக் எம் எவ்வளோ, சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஒன் த்ரீ சிக்ஸ் சிக்ஸ். அடுத்தது என் நம்மளுக்கு தேவை, கேபிட்டல் லெட்டர் என், விச் இஸ் நத்திங் பட் சம்மேஷன் எஃப், இந்த ஃப்ரீக்வன்சியோட டோட்டல். எயிட் ப்ளஸ் டுவெல் ப்ளஸ் எயிட்டீன் ப்ளஸ் எயிட் ப்ளஸ் சிக்ஸ்ன்னு கேல்குலேட்டரை போட்டிங்கன்னா சம்மேஷன் எஃப் கிடைக்கும். அதுதான் கேபிட்டல் லெட்டர் என், அதுதான் ஃபிஃப்டி டூ.
ஸோ அந்த 52-வை தான் இங்கே போட்டுக்கிறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதுன்னு கேல்குலேட்டரில் பாருங்கள், 1.291 வருது. ஸோ இதுதான் நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இந்த கேல்குலேஷனை முடிச்சுடுங்க. இந்த கேல்குலேஷன் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்டிலாக்கு போங்க. ஸோ டிவைட் பண்ணி எல்லாம் முடித்த பிறகு ஃபைனலாக ஆன்டிலாக் டேபிளுக்கு போயிட்டு ஆன்டிலாக் வேல்யூ பார்க்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் டிவைட் பண்ணோன்னா 67.1366 டிவைடட் பை 52 போட்டோன்னா 1.291 வருது. இதுக்கு தான் நம்ம ஆன்டிலாக் டேபிள் பார்க்கணும். ஸோ வி கேன் கோ வித் தி ஆன்டிலாக் டேபிள் நவ். ஸோ ஆன்டிலாக் டேபிளுக்கு நம்ம ஜென்ரலி என்ன பண்ணணும்னா, ஆன்டிலாக் டேபிளுக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வேல்யூஸ் தான் இருக்கும். 0.00 ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிட்டு 0.99 வரைக்கும் வேல்யூஸ் நம்மளுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க. 0.99 வரைக்கும் வேல்யூஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்மளோட டேபிள் வேல்யூ என்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேல்யூ என்னன்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1.291, இந்த ஒன்னை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸ்கிப் பண்ணிட்டு பாயிண்ட்லேருந்து டேபிளுக்கு போய் வேல்யூ பார்க்கணும். இப்போ 0.29 தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஒன்னை விட்டுட்டு 0.29 பாருங்கள் மெயின் காலமில், அண்ட் டிஃப்ரென்ஸ் காலமில் 1 பார்க்கணும். அகெயின் வி ஆர் கோயிங் டு தி டேபிள், 0.29 போங்க. ஸோ இதுதான் நம்மளோட 0.29, இதுதான் நம்மளோட 0.29. இதில் பார்த்தீங்கன்னா 1 பார்க்கணும் டிஃப்ரென்ஸ் காலமில். ஸோ இதுதான் 0 காலம்னா இதுதான் 1 காலம். மேலே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் நம்மளோட 1 காலம். இந்த காலமுக்கு 0.29 எதுன்னு பார்க்கணும், 1954. இந்த 1954 தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே எடுத்துகிட்டு வரோம். அண்ட் இப்படி 1 பாயிண்ட்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் தள்ளி பாயிண்ட் வைக்கணும். ஸோ அதனால் வந்து 19 பாயிண்ட். ரெண்டு நம்பர் 1 கொடுத்துருந்தாங்க, 1 வந்திருந்துன்னா 1+1 2, 2 வேல்யூஸ் தள்ளி பாயிண்ட்டை வைக்கணும். ஸோ இந்த செஷனில் ஜியோமெட்ரிக் மீன் கண்டினியூஸ் சீரீஸில் எப்படி கால்குலேட் பண்ணோம் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணோம். தேங்க்யூ ஸோ மச்.